ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா, குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப இந்த நெஞ்சு சளியெலாம் இருந்துட்டு ரொம்ப இருமிட்டு மூக்கில் இருந்துலாம் சளி வந்துட்டு இருக்கும் பார்த்தீங்களா. அதுக்கு நம்ம வந்து வீட்டிலே ஹோம் ரெமெடி என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு வந்து நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க, அப்புறம் வந்து ரெண்டு சூடம் எடுத்துக்கோங்க, அப்புறம் இந்த தாளித்து போடுற கரண்டின்னு சொல்லுவோம்ல அது வந்து எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய் வந்து இந்த செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் இருந்துச்சு அப்படின்னோம்னா ரொம்ப நல்லது. இப்போ நாங்கள் பண்ண போகிறது வந்து ஒரு 3 குழந்தைங்களுக்கு வந்து இந்த நெஞ்சு சளி உள்ளது சரியாகிறதுக்காக நாங்கள் பண்ண போகிறோம். அதுக்கு தகுந்த எண்ணெயை தான் ஊற்றுறோம். இப்போ நீங்கள் ஒரு குழந்தைக்கு தான் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா கொஞ்சமாக வந்து எண்ணெய் எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு வந்து நல்லெண்ணெயை ஊற்றிட்டு இப்போ நம்ம அதில் வந்து அந்த கற்பூரம் இருக்குது பார்த்தீங்களா, கற்பூரத்தை வந்து போட்டுக்கலாம். இப்போ நாங்கள் வந்து 3 குழந்தைங்களுக்கு பண்ணுறோம், ஒரே சளியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதனால நாங்கள் வந்து 2 கற்பூரம் போடுறோம். நீங்கள் வந்து ஒரு குழந்தைக்கு தான் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னோம்னா ஒரே ஒரு கற்பூரம் போட்டாலே போதும். இந்த மாதிரி கற்பூரத்தை வந்து அந்த எண்ணெயில் வந்து அப்படியே போட்டுருங்க. நிறைய பேர் வந்து அந்த ஆயில் ஹீட் ஆகிறப்ப கூட போடுவாங்க. அப்படி போடுறத விட நீங்கள் இந்த மாதிரியே போட்டுருங்க. இப்படி போட்டுட்டு இப்போ நம்ம வந்து அடுப்பத்தை வச்சு இந்த எண்ணெயை வந்து ஹீட் பண்ண போகிறோம். இப்போ அதுக்கு வந்து அடுப்பத்தை வச்சுக்கலாம். அடுப்பத்தை வச்சுட்டு இதை வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க. நீங்கள் ஃபுல்லாக வைக்காதீங்க. ஏன்னு கேட்டோம்னா அந்த கற்பூரம் வந்து டக்குன்னு தீ பிடிச்சிரும். அதனால வந்து கொஞ்சம் சிம்லேயே வச்சுக்கோங்க. அந்த கற்பூரம் வந்து நல்லா அந்த ஆயிலில் வந்து கரைஞ்சிரும். கரைஞ்சதுக்கப்புறமேல் நல்லா நமக்கு வந்து புகை வரும். அந்த கற்பூரம் ஃபுல்லாக வந்து கரைஞ்சிருச்சுனாலும் நீங்கள் டக்குன்னு ஆஃப் பண்ணிடணும். இல்லாட்டி ஆஃப் பண்ணாமல் விட்டுட்டீங்க அப்படின்னோம்னா அது டக்குன்னு வந்து தீ பிடிச்சிரும். அதனால ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். கற்பூரம் வந்து ஃபுல்லாக கரைஞ்சதுக்கப்புறமேல் நீங்கள் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா புகை வரும், நமக்கு அதுவே தெரியும். குழந்தைங்களுக்கு வந்து இப்போ இந்த பனி காலத்தில் வந்து என்ன தான் நம்ம கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிட்டாலும் சளி வந்து, அதாவது வீட்டில் 2-3 குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா ஒருத்தவங்களுக்கு வந்து சளி பிடிச்சோன்னே டக்குன்னு வந்து அடுத்தடுத்த குழந்தைங்களுக்கும் சளி பிடிச்சிரும். அதனால் வந்து நம்ம உடனே ஹாஸ்பிட்டல் போகாமல் ஹோம் ரெமெடி ஃபஸ்ட்டு நம்ம வந்து வீட்டில் வந்து ஒரு ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஒரு 2 or 3 days வந்து ட்ரை பண்ணி பார்க்கணும். அப்படியும் முடியாத பட்சத்துக்கு நம்ம ஹாஸ்பிட்டல் போகிறது நல்லது. இப்போ பார்த்தீங்களா, உங்களுக்கு அந்த கற்பூரம் வந்து கரைகிறது உங்களுக்கு நல்லா தெரியுதுங்களா. அந்த மாதிரி ஃபுல்லாக நல்லா கரையிட்டோம். கரைஞ்சதுக்கப்புறமேலே நம்ம வந்து இப்போ இந்த புகை வருது பாருங்கள். இப்போ நான் வீடியோ கவர் பண்ணுறப்போ உங்களுக்கு அதில் தெரியுதா என்னன்னு தெரில, ஆனால் நேரில் வந்து நல்லா வந்து புகை தெரிஞ்சிச்சு. இப்போ இந்த கற்பூரம் வந்து ஃபுல்லாக கரைஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இதை ஆஃப் பண்ணிவிட்டு இது நமக்கு வந்து நல்லா வந்து எப்படி சொல்கிறது, கை பொறுக்கிற அளவு சூடு வரணும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்களா எப்படி ஆவி வருதுன்ட்டு. இப்போ இந்த இதை வந்து ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ கை பொறுக்கிற அளவு சூடு வரட்டும். ஏன்னா குழந்தைங்களுக்கு நம்ம தடவணும். அதனால் வந்து கொஞ்சம் மிதமான சூடு இருக்கிறப்போ போதும். இப்போ இந்த மாதிரி வந்து ஆறிடுச்சு. ஆறினதுக்கப்புறமேல் நீங்கள் இப்படி விரலில் தொட்டு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். நம்மளால் கை பொறுக்கிற அளவு சூடு இருந்துச்சுன்னா நம்ம குழந்தையோட அந்த கழுத்துலேருந்து நெஞ்சு பகுதி வரைக்கும் அந்த எண்ணெயை வந்து நல்லா தடவி விடுங்க. மூக்கில் ரொம்ப சளி ஒழுகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நம்ம வந்து தைலம் எப்படி மூக்கில் வந்து இப்படி மேலாப்பில் தடவுவோம், அந்த மாதிரி வந்து கூட குழந்தைங்களுக்கு மேலாப்பில் நீங்கள் மூக்கில் இப்படி தடவி விடலாம். 1-2 பேர் அந்த எண்ணெயை வந்து 1-2 சொட்டு வந்து மூக்கில் விடுவாங்க. பட் ஆனால் எனக்கு வந்து அது கொஞ்சம் பயமாக இருக்குது, அதனால நான் அதை பண்ண மாட்டேன். ஜஸ்ட்டு மூக்கு மேலே இப்படி தடவி விட்டோம்னா இவங்க அப்படி மூக்கை இப்படி இழுக்கிறப்ப அந்த ஆயில் வந்து மேலே உள்ளுக்குள்ளார வந்து சக் பண்ணிப்பாங்க. அந்த கழுத்துலேருந்து நெஞ்சு பகுதி வரைக்கும் நல்லா தடவி விடுங்க. மீதி உள்ள ஆயிலையும் வந்து மதியானம் நைட்டு அப்படின்ட்டு ஒரு நாளைக்கு 3 வாட்டி போடுங்க. கண்டிப்பாக வந்து சரியாயிரும். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறது